வணக்க நண்பர்களே, நான் உங்கள் திரு எலக்ட்ரானிக்ஸ். இன்றைய வீடியோ நம்ம பார்க்கக்கூடியன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க நியூ ஆர்ஆர் 1500 வாட்ஸ் ஆம்பிள்ஃபயர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தற்போதைய சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஃபேமஸ் ஆடியோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நமக்கு கால் பண்ணி கேட்டாங்க. நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். இந்த ஆம்பிள்ஃபயரில் என்ன ஃபால்ட்டுங்கிறத நான் கஸ்டமர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒரு ஃபங்க்ஷன் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 hour நல்லா ஓடிக்கிட்டு இருக்குமா. அந்த 1/2 hour ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆம்பிள்ஃபயர் ஆஃப் ஆயிரும். திரும்ப ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெடிக்குது, படப்படன்னு வெடிக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடியோ ரிலீஸ் ஆகாது, திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த பவர் ஆஃப் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு புதுவிதமான கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இதுக்கு என்ன காரணங்கிறத வாங்க வீடியோக்களை விரிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆம்பிள்ஃபயரை நான் பவர் சப்ளை கொடுத்து நான் ஆடியோலாம் செக் பண்ணேன். அதாவது நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆம்பிள்ஃபயர் பாடுனுச்சு. ஒரு 10 நிமிஷம் பாடுனுச்சு. பாடுனாலும் பார்த்தீங்கன்னா நான் வோல்ட்டெல்லாம் அளந்து பார்த்தேன். இதுக்கு தேவையான வோல்ட்டெல்லாம் கரெக்டாக எல்லாம் ப்ராப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட டிரைவர் போர்டு, அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர், டிசி வோல்ட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக இருந்தது. எல்லா வோல்ட்டு ப்ராப்பராக வரும்போது இந்த மாதிரி பிரச்சனை எதனால் உருவாங்கிறத, இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் செக் பண்ணதை பொறுத்தளவு என்னோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்கிறதாண்டி நான் செக் பண்ணேன். செக் பண்ண டிரான்சிஸ்டரை என்னதுன்னு உங்களுக்கு நான் செக் பண்ணி சொல்கிறேன். அதாவது இப்போ இதற்குண்டான டிரான்சிஸ்டர் செக்ஷனை வாங்க பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த 1500 வாட்ஸில் இருந்த டிரான்சிஸ்டர் செக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு தெரியும். இந்த டிரான்சிஸ்டரில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதில் தப்பு பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிரான்சிஸ்டரை பொறுத்தளவு நல்ல ஒரு ஹீட் சிங் தாங்கக்கூடிய டிரான்சிஸ்டர், நல்ல ஒரு லைஃப் எல்லாம் கிடைக்கும். அவ்வளோ சீக்கிரம் இது போகாது. நம்ம பண்ணக்கூடிய தவறுனால தான் இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் போகும். இந்த வாட்ஸுக்கு தேவையான ஸ்பீக்கர் பாக்ஸை பயன்படுத்தாமல் அளவுக்கு மீறி பயன்படுத்தினா கண்டிப்பாக இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் போகத்தான் செய்யும். இதில் நல்ல பிராண்டை வாங்கி மாற்றுங்க, இல்லைனா அடுத்தடுத்து உங்களுக்கு ஃபால்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் நான் செக் பண்ணும் பிறகு பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு என்ன நடந்தது கேட்டிங்கன்னா, 2 டிரான்சிஸ்டர் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் இருந்திருக்கு. அதை சாதாரணமாக செக் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். இந்த 2 டிரான்சிஸ்டர் நான் செக் பண்ணி இந்த 2 டிரான்சிஸ்டர் மாற்றிட்டு அது எந்த டிரான்சிஸ்டர்னு வாங்க பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாலுமே தெரியும். இப்போ நான் மாற்றிருக்க 2 டிரான்சிஸ்டர் இப்போ உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இதை செக் பண்ணுங்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது இந்த வேலையை செக் பண்ணும்போது. நான் இருந்தாலும் இந்த டிரான்சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இது எதனால் அந்த பிரச்சனை அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் துல்லியமாக கரெக்டாக அக்யூரேட்டாக இதோட வேல்யூலாம் கரெக்டாக வருதுன்னு செக் பண்ணி பார்த்து தான் இந்த டிரான்சிஸ்டர் மாற்றிருக்கேன். இதில் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான ஃபால்ட்டும் ஒவ்வொரு விதமாக வரும். இப்போ நம்ம இந்த டிரான்சிஸ்டர் செக் பண்ணிட்டோம். இந்த செக் பண்ண டிரான்சிஸ்டரை இந்த ஆம்பிள்ஃபயரில் ஃபிட் பண்ணிவிட்டு இந்த இன்டீரியரில் இந்த ஆம்பிள்ஃபயரோட ஆடியோ டெஸ்டர் செக் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிள்ஃபயர் ஆன் பண்ணி பவர் சப்ளை கொடுத்து ஆடியோ டெஸ்ட் பண்ணலாம். வாங்க அம்பை ஆன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆம்பிள்ஃபயர் பவர் சப்ளை வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ டெஸ்ட் பண்ணுறது மட்டும் தான். வாங்க ஆடியோ இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம்.